ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேக்ஸ் மீடியா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான் அது. தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஏலியன் ப்ராங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இவர் பேர் பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் பிரான்சன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் உள்ள எல்லாரையும் ப்ராங்க் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூவி பார்த்துருக்காரு. அப்போ என்ன மூவி பார்த்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் மூவி. இந்த ஏலியன் மூவி பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு ஐடியா வந்திருக்கு, நம்ம ஏன் ஏலியன் ப்ராங்க் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட் ஏலியன் ஷூட்டும் தயாரிச்சுக்கிட்டு, ஒரு ஸ்பேஸ்ஷிப் யூஎஃப்ஓவும் தயாரிச்சுக்கிட்டு இங்கிலாந்தில் உள்ள மக்கள்லாம் ப்ராங்க் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. ஏலியன் ஷூட்டையும் ஜெட்டையும் எடுத்துக்கிட்டு, அதாவது யூஎஃப்ஓவையும் எடுத்துக்கிட்டு காலையில் 4 மணிக்கு இவர்கள் கிளம்பியிருக்காரு. 4 மணிலேருந்து 6 மணி வரையும் வானத்திலே சுற்றிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த மக்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாங்க, உண்மையிலே யூஎஃப்ஓ ஏலியன் வந்துட்டுன்ட்டு. இதை பார்த்தீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வானத்தில் ஒரு யூஎஃப்ஓ பறந்துக்கிட்டு இருக்கு, வந்து என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து பார்த்ததும் ஆச்சரியமாயிட்டாங்க. ஏன்னா வானத்தில் வந்து யூஎஃப்ஓ பறந்துகிட்ருக்கு. போலீஸை பார்த்தோன்னே அந்த யூஎஃப்ஓ வந்து காணாமல் போயிட்டு, இதை பார்த்தோன்னே போலீஸுக்குலாம் சந்தேகம் வந்துட்டு அதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்தோம்னா வந்து இங்கிலாந்தில் இவர் பெரிய பணக்காரனு அப்படின்னு வந்து இவரோட நிறைய இன்வெஸ்டிகேட் பண்ணதில் ரிச்சர்ட் பிரான்சன் மாட்டிக்கிட்டாரு. இவர் பெரிய பணக்காரர் இங்கிலாந்துலேயே, ஏற்கனவே சொன்னேன். இவர் பார்த்தீங்கன்னா உடனே அவங்க வீட்டுக்கு போலீஸ் போயிட்டு வார்னிங் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இது மாதிரி பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு பெரிய பணக்காரங்க தான் ஒன்று விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஃபன்னியான ப்ராங்க் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கணும்னு நம்புகிறேன். இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நம்ம சேனலில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நவீன். இது உங்கள் வேக்ஸ் மீடியா சேனல். தேங்க்ஸ்.